ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லோரும் என்னோடய பிரெட்டர் கிராஃபி சேனலுக்கு வர வைக்கிறேன். அப்புறம் என்னோடய பேர் சதாம் ஹுசேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பப்ஜி பிளேயர்ஸ், கேமர்ஸ் அவங்களுக்காகவே ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு திங் என்னென்னா, நீங்களே பாருங்கள். பப்ஜி விளாட்றதுக்காகவே ஒரு ஜாய்ஸ்டிக் ஃபோனில் கனெக்ட் பண்ணி டேப்பில் கனெக்ட் பண்ணி விளாட்றதுக்கு வாங்க அதை பற்றி பார்ப்போம். இதோட பேட்ரி கெப்பாசிட்டி வந்து 400 மெகாஹெர்ட்ஸு. நீங்கள் ஒரு 1 ஹவர் சார்ஜ் போட்டிங்கன்னா 4 to 5 days சார்ஜ் நிற்கும். இதில் ப்ளூடூத் 5.0 லேட்டஸ்ட் வெர்ஷன் தான் கொடுக்குறாங்க. அப்புறம் உள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்தோம் கண்ட்ரோலரு, அப்புறம் ஃபோனை மாற்ற ஒரு ஃபோன் ஸ்டாண்டு, எக்ஸ்ட்ரா அது பெருசாக வாங்கிக்கலாம், சின்னதாக வாங்கிக்கலாம். அப்புறம் சார்ஜ் போட்டு, இது வந்து மைக்ரோ சீலாம் கிடையாது, மைக்ரோ தான். அப்புறம் இது எப்படி ஆன் பண்ணுறதுன்னா, ஸ்டார்ட்னு பட்டுற அந்த சென்டர் பட்டனை லாங் ப்ரெஸ் பண்ணாலே போதும், இது ஆன் ஆயிரும். அதுதான் சிம்பிள். இப்போ நான் சொல்கிறது வந்து ஐஃபோனுக்கு எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு. மொபைலை ப்ளூடூத் ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணி அதிலே காட்டும். நான் ஆல்ரெடி கனெக்ட் பண்ணிட்டேன். அந்த பாருங்கள், XP கேம் ப்ளஸ் நான் ஆல்ரெடி கனெக்ட் பண்ணிட்டேன். ஸோ அது ஆல்ரெடி கனெக்ட் ஆகிடுச்சு. எப்படி கேமில் செட் பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் வந்து ப்ளே ஸ்டோரில் இல்லை ஆப் ஸ்டோரில் போய்ட்டு ஷூட்டிங் ப்ளஸ் V3 அப்படின்னு ஒரு ஆப் இருக்கும். அதை டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த கேம் எந்த கண்ட்ரோலில் இது பண்ணணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உள்ளே போய் ப்ளஸ்ஸு கொடுத்தீங்கன்னா, அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை சூஸ் பண்ணி நம்ம ஒவ்வொரு பட்டன் அமுக்க அது அங்கே வரும். எந்த பட்டன் எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சுக்கிட்டிங்கன்னா இது வந்து ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். இது ஆக்சுவலி எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னா, ப்ளூடூத் டச் அதில் தான் ஒர்க் ஆகும். ஆட்டோமேட்டிக்கலாக ஒர்க் ஆகாது. ஒரு பட்டன் உங்களுக்கு எங்கே எந்த தேவையோ அங்கே அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு விட்டிங்கன்னா அதுவே ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னு நான் ஒரு டெமோ காட்டுறேன். அப்புறம் என்னோடய ஃபைனல் சஜஷன் என்னென்னா, நீங்கள் சென்சிட்டிவிட்டி லோவில் வச்சு விளாட்றது பெட்டர். ஏன்னா இது ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஸோ லோவில் வச்சு விளாட்றது பெட்டர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த நல்ல வீடியோவில் சந்திப்போம். பாய்.